ஆண்டி உங்கள் வீட்டில் மட்டும் டஸ்டர் மழை பெய்யுது ஆண்டி, ஸோ அவன் உன்னை தாண்டா பார்க்குறா அப்படின்னு சொல்லி கெட்ட பழக்கமே பண்ண மாட்டார். தம்பிக்கு எதுவுமே கிடையாது. தம்பி சேட்டையெல்லாம் எதுவும் பண்ண மாட்டார். ஆனால் தம்பி கிளாஸ் எடுக்கும்போது தூங்கிடுவார், படிக்கும்போது தூங்கிடுவார், பரீட்சை எழுதும்போது தூங்கிடுவாருன்ட்டானுங்க. இன்றைக்கி நம்மளுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கமெண்ட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ப்ரோ உன்னோட ஸ்கூல் லைஃப் பற்றி சொல்லு ப்ரோ, அவ்வளோதானே ப்ரோ நம்ம சொல்லிடுவோம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ஸ்கூல் மெமரிஸ் பற்றி தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா ஷியாஸ் விளாக்ஸாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10th முடிச்சுட்டு எல்லாரும் மாதிரி நானும் ஒரு ஜாலியான மூடில் 11th வந்து என்ட்ரானேன். அப்போ தான் தெரிஞ்சு நம்ம ஏதாவது ஒரு குரூப் செலக்ட் பண்ணிட்டோம். எனக்கு நானே சூனியம் வச்சுக்கிற அந்த ஒரு தருணம் எனக்கு ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. பிகாஸ் நான் வந்து செலக்ட் பண்ண குரூப் அப்படி நான் வந்து பயோமேக்ஸ் வந்து எடுத்துட்டேன். ஸோ அதனால் என்னை வச்சு செஞ்சுட்டானுங்க. பயோமேக்ஸ் வந்து கஷ்டம்னு எல்லாரும் சொன்னாங்க. அந்த ஒரு தருணத்தில் நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணேன். கடைசியில் பார்த்தா பயோமேக்ஸ் தான் என்ன பதம் பார்த்துருச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் 11th 12th படிக்கும்போது ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. பிகாஸ் நம்ம உருப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கூட இருக்க நம்ம நண்பர்கள் நம்மளுக்காக அவங்க உயிரை கொடுத்தாவது நம்மளுக்கு எடுக்கக்கூடிய ஒரு நண்பர்கள் என் கூட இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்களால தான் வரும்னு சொல்லிவிட்டு அவங்க அந்த டயத்தில் எனக்கு ப்ரூவ் பண்ணாங்க. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கையை கொடுத்துருந்துச்சு, ஒரு எனர்ஜியை கொடுத்துருந்துச்சு. பூஸ்ட் சாப்பிட்டா கூட அப்படி ஒரு எனர்ஜியை கொடுக்காது. ஸோ அந்த ஒரு தருணத்தில் நான் வந்து 11th 12th என்ட்ரி ஆனேன். ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா, நாங்கள் எல்லாருமே ஒரு குரூப்பாக சேர்ந்துட்டு நாங்கள் படிக்கிறதுக்காக என்ன பண்ணோம், டியூஷன் ஜாயின் பண்ண ஆரம்பித்தோம். பயோமேக்ஸ்க்கு ஒரு குரூப் டியூஷனோ, கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு ஒரு டியூஷன், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, அப்புறம் மேக்ஸ்க்குன்னு ஒரு டியூஷன் வேறு நாங்கள் ஜாயின் பண்ணி வந்தோம். ஆக்சுவலி ஸ்கூலோட டைம் என்னென்னா 9:30. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம், நாங்களாம் படிக்கிற பசங்க இல்லையா, வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதனால நாங்கள் என்ன பண்ணோன்னா 5 மணிக்கு கிளம்புனோம். டியூஷனுக்காக கிளம்புனோம். ஆமாம், டியூஷனுக்கு தான் கிளம்புனோம். நாங்கள் வந்து மேக்ஸ் டியூஷன் போனோம் 5 மணிக்கு. காலையில் 5 மணிலேருந்து ஒரு 7 o'clock வரைக்கும் நடக்கும். அதில் நாங்கள் ஒரு வைப்லேயே போவோம் பஸ்ஸில். சங்கீத ஸ்வரங்கள் ஏனே கருதான் இன்னுமோ ஒரு மயக்கம், அது பஸ்ஸில் போட்ட சாங். ஸோ அந்த வைப்பில் நாங்கள் டியூஷன் போவோம். பட் அந்த வைப்பு பஸ்ஸில் மட்டும் இல்லாமல் மேக்ஸ் சார் நடத்தும் போதுமே எங்களுக்கு அந்த வைப் இருந்துச்சு. ஸோ அதனால் எல்லாருமே டியூஷனில் தூங்கிடுவோம். ஒரு 7 மணி போல மேக்ஸ் சார் என்ன பண்ணுவார்னா, சப்புன்னு ஒரு அடி அடிச்சுட்டு, டியூஷன் முடிச்சுட்டா தம்பிகளா நீங்கள் பள்ளிக்கூடம் போகலாம் அப்படின்னு சொல்லுவார். நாங்களும் அப்படியே பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்தோம். ஒரு ஸ்கூல் வந்து 9:30க்கு தான். ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வாசல் திறக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து உட்காந்துருவோம். ஸோ அன்றைக்கி ஸ்கூல் லீவுனா கூட எங்களுக்கு தெரியாது. அந்த ஒரு கேட்டு திறக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் முன்னாடி போய் உட்காருவோம். அந்தளவுக்கு நாங்கள் ஒரு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு 7:30 போல் நாங்கள் வந்துடுவோம். ஒரு ரெய்னி சீசன், ஸோ அந்த மாதிரி டயத்துலலாம் எங்களுக்கு எப்படி இருக்கும்னா, செம்ம ஜாலியாக ஜில்லுன்னு கொடைக்கானலில் இருக்க மாதிரி இருக்கும். ஸ்கூலுக்கு ஒரு ஃபீலிங்கே இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஜாலியான வைப்பில் இருக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்கூலுக்கு போனோன்னே என்ன பண்ணுவோன்னா, புக் எடுத்துலாம் படிக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு டஸ்டர் எடுப்போம். டஸ்டர் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் ஒவ்வொருத்தாலும் இண்டிவிஜுவல் பிளேயர்ஸ், எங்களுக்குள்ள அவ்வளோ திறமைகள் இருந்துச்சு. நாங்கள் ஒரு கிரிக்கெட் டீமில் விளையாட வேண்டியது. ஸோ எங்களால் விளையாட முடியாதனால ஒரு டெஸ்ட் பேடு, ஒரு டஸ்டர் எடுத்துகிட்டு, எங்களோட கிளாஸ் வந்து 3rd ஃப்ளோரில் இருக்கும். 3rd ஃப்ளோரில் ரைட்டு கார்னரில் ஒரு எட்ஜில் இருக்கும். ஒரு குட்டி ஜன்னல் வேறு இருக்கும். அந்த ஜன்னல் வந்து டேமேஜ் ஆன ஜன்னல் தான், ஓப்பன்லேயே தான் இருக்கும். அதை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ஆளுக்கு ஒவ்வொரு பேட்ஸ்மேன் 6க்கு 6 பால் கிரிக்கெட் பால் விளாண்டுக்கிட்டே இருப்போம். டஸ்ட்டை பாலாகவும் டெஸ்ட் பேடை பேட்டாகவும் யூஸ் பண்ணி விளாண்டுகிட்டே இருப்போம். அந்த டஸ்ட்டை என்ன பண்ணால் அந்த ஜன்னல் வழியாக எதிர் வீட்டு ஆண்டி வீட்டில் போய் விழுந்துடும். ஆண்டி எங்களோட டஸ்டர் உங்கள் வீட்டில் விழுந்துச்சு ஆண்டி அப்படின்லாம் கேட்க மாட்டோம். ஏன்னா ஸ்கூல் டஸ்ட்டை சரியா போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். அவங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா டெய்லியும் ஒவ்வொரு டஸ்ட்டர் அவ்வளோ அப்படின்னு. ஆண்டி உங்கள் வீட்டில் மட்டும் டஸ்டர் மழை பெய்யுது ஆண்டி, ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த டஸ்ட்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, நாங்கள் வந்து கேட்கும்போது கொடுத்தீங்கன்னா நாங்கள் போய் ஷாப்பில் கொடுத்து சேல் பண்ணி ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக போயிட்டு இருந்த ஒரு தருணம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ஸ்கூலில் 12th சப்ஜெக்ட்லாம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. 11th சப்ஜெக்ட் படிக்கிறதா 12th சப்ஜெக்ட் படிக்கிறதான்னு தெரியாமல் கன்ஃபியூஷன்லேயே இருந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா, எதையுமே படிக்க வேணாம், எக்ஸாம் டயத்தில் நம்ம பிட் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டாக இருந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூலில் இந்த ஸ்டடீஸ்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 4 மணிக்கு வரைக்கும் எங்களோட அவதாரம் வேறு, 4 மணிக்கு அப்புறம் எங்களோட அவதாரம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஸ்டடீஸில் என்ன பண்ணுவோன்னா, அவங்க 4 to 4:30 கொடுப்பாங்க. நாங்கள் வந்து பிரேக்கே வேணாம் மேம், ஸ்டடீஸே வேணாம், நாங்கள் எல்லா டைமே பிரேக் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு 4 o'clockலேருந்து ஒரு 5:30 வரைக்குமே நாங்கள் ஒரு லாங் பிரேக் எடுத்துக்கிடுவோம். அந்த பிரேக் டயத்தில் என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் ஊர் ஃபுல்லாக சுற்றுவோம். ஊர் ஃபுல்லாக சுற்றி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு ஒரே ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவோம். எங்கள் காசில் இல்லை, மேம்கிட்டே காசு வாங்கிட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு நாங்கள் போய் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு வந்துடுவோம். அப்படி நாங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கி கலெக்ட் பண்ணி ஷாப்பில் வீடியோ போட்டிருந்தா கூட இந்நேரம் ஒரு 1000 கடைக்கிட்ட நாங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஊர் சுற்றணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு புரிஞ்சு, ஒரே பொய்யா சொல்லி திரியிறாண்டா அப்படி தானே நினைக்கிறீங்க. அத்தனை உண்மை ப்ரோ. நீங்கள் டைம் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா என்னோடய பாஸ்ட்டில் போய் நீங்கள் பார்த்துருந்தா தெரியும்.
இதெல்லாம் உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணோன்னா 11th எப்படியோ பாஸ் பண்ணி 12th வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ ஸ்டடீஸ் வந்து 6:30 வரைக்கும் இருந்தது, 7:30 8 o'clock வரைக்கும் ஆரம்பிச்சிருச்சு. அப்போல்லாம் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் ஸ்டடீஸை கட் அடிக்கிறதுக்கு ஐஸ் பாய் விளையாட்டுலாம் விளையாடுவோம். எங்களோட ஐஸ் பாய் விளையாட்டுக்கு டீச்சர் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. நாங்கள் எல்லோரும் ஒவ்வொரு ரூமில் போய் வந்து ஒளிஞ்சுக்கிடுவோம். மேம் வந்து எங்களை தேடி கண்டுபிடிப்பாங்க. தேடி கண்டுபிடிக்கல, நீங்கள் ஸ்டடீஸ்க்கு வராமல் என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க வந்து தேடி வருவாங்க. மேம் நீங்கள் ஐஸ் மேம், நீங்கள் தான் திரும்ப போய் பெட்டு வரணும் அப்படின்வாங்க. மேம் ஒரு குச்சி வத்துக்கிட்டு இந்த பாஷா படத்தில் கெட்டி அடிக்கிற மாதிரி ஒவ்வொருத்தாலாம் நிற்க வச்சுட்டு மேலே இருந்து கீழே வரைக்கும் பலவலன்னு அடிச்சுட்டு வருவாங்க. எங்களுக்கு அப்படியே ஜாலியாக இருக்கும். ப்ரோ ரைட்டில் ஒரு குத்து குத்துங்க, லெஃப்ட்டில் ஒரு குத்து குத்துங்க, பங்குனி மாதத்தில் குத்தாங்க, ரொம்ப நாளாக கல்லெடுப்பு அது சரியாயிடுச்சுன்ற மாதிரி அடி வாங்கிட்டு ஜாலியாக இருப்போம். இன்னொன்று என்ன நடக்கும்னா, ஒரு என்ன சொல்ல, நம்மளுக்கு நல்லது பண்ணுறதா சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து கூட சுற்றுவாங்க இல்லையா. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட எக்ஸாம் டயத்தில் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஊர் சுற்றும் போதோ இல்லாட்டி நம்ம கிளாஸ்க்கு வெளியில் உட்காந்துருக்கும் போதோ ஏதாவது ஒரு பொண்ணு வந்து கிராஸ் ஆகும். அவன் உன்னை தாண்டா பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் நம்மளுக்கு ஒரு நல்லது பண்ணுறதா சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆப்போசிட் போவாங்க. ஸோ அந்த சம்பவம்லாம் நடந்திருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் மியூசிக் போடும். ஓ காட், நம்ம ஃப்ரெண்ட் நம்மளுக்காக இவ்வளோ பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு, என் ஃப்ரெண்டை போல் யாரும் மச்சான் அந்த பிஜிஎம்லாம் ஓடும். அப்போ அதுக்கப்புறம் தான் தெரியும் அவன் தாண்டா அன்றைக்கி நல்ல வேலையாக பார்த்து விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரில் நம்மளுக்கு தோணும். எனக்குலாம் நிறைய டைம் தோணியிருக்கு, நிறைய வேலை பார்த்துருக்கானுங்க. அதுக்கப்புறம் ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் நாங்கள் வந்து கிளாஸில் ஒழிஞ்சால் தான் கண்டுபிடிச்சிக்கிறான்னு சொல்லிட்டு இந்த ஃபிசிக்ஸ் லேபு கெமிஸ்ட்ரி லேப்லலாம் ஒழிஞ்சுக்கிட்டோம். அப்போயுமே அவங்க எங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. நாங்கள் அது மட்டும் சேர்த்து கண்டுபிடிக்கலை. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஃபிசிக்ஸ் லேபில் கெமிஸ்ட்ரி லேபில் இருக்க எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உடச்சது இவனுங்க தான் பாதி விலைக்கு வெளியில் விற்றுட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்லை போட்டுட்டு ஃபைனலாக செட்டில்மெண்ட் அமௌண்ட்டும் வாங்கிட்டு போயிட்டாங்க ஃபீஸோடு சேர்த்து. அந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்திருக்கு. ப்ளஸ் இன்னொன்று என்டர்டைன்மெண்ட்டான அமௌண்ட் எப்படின்னா, ஸோ இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, நம்ம வெளி இடத்துல போய் ஒழிஞ்சுக்கிறோம், நம்ம ஸ்டடீஸை கட்டையை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளி இடத்துலலாம் போய் ஒழிஞ்சிருக்கோம். ஐ மீன் வெளி இடத்துலாம் இல்லை, ஒரு கிரவுண்டெல்லாம் போய் ஒழிஞ்சிருக்கோம். அந்த கிரவுண்டு வாட்ச்மேன் என்ன பண்ணிட்டாருன்னா, கிரவுண்டை போட்டு போயிட்டாரு. அப்புறம் செவரேறி குதிச்சுட்டு வரும்போது கைப்பொடி பிடிச்சிட்டானுங்க. மறுநாள் பார்த்தா கேட் என்ட்ரன்ஸில் பேரண்ட்ஸ் டீச்சர் விசிட்டுன்னு சொல்லிட்டானுங்க. ஆனால் எனக்கு பெருசாக எதுவுமே சொல்ல, தம்பி எந்த கெட்ட பழக்கமே பண்ண மாட்டார், தம்பிக்கு எதுவுமே கிடையாது, தம்பி சேட்டையெல்லாம் எதுவும் பண்ண மாட்டார். ஆனால் தம்பி கிளாஸ் எடுக்கும்போது தூங்கிடுவார், படிக்கும்போது தூங்கிடுவார், பரீட்சை எழுதும்போது தூங்கிடுவாருன்ட்டானுங்க. எங்கள் வீட்டில் இங்கேயே வந்து தூங்குறாடா அப்படின்னு சொல்லிட்டு தூங்கவே விடாமல் படிக்க வச்சுட்டானுங்க. இதுதான் நடந்தது. இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, இன்னொரு பேரண்ட்ஸ் மீட்டிங், அது சம்மந்தமே இல்லாமல் பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன், அவன் நேம் சொல்லக்கூடாது, பட் இருந்தாலும் ஃப்யூச்சரில் நான் உங்களுக்காக சொல்கிறேன். அவன் என்ன பண்ணான்னா, திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அன்னைக்கு மேம் நான் விளக்கேற்றணும் மேம் அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்டான், லீவு கேட்டான். அவனுக்கு மட்டும் கேட்டிருக்க வேண்டியதானே, மேம் இவனுங்களும் விளக்கேற்றணுமா மேம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் என்ன கல்யாணம் முடிச்சாடா விளக்கேற்றுறோம், நீ போய் விளக்கேற்றுறானா அப்படின்னு சொல்லி ஏற்றிட்டான், ஒரே ஏற்றிட்டான். மேம்க்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாத்துக்கும் நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பரீட்சைக்கு மட்டும்தான் பேரண்ட்ஸ் மீட்டிங் பார்த்துருப்பீங்க, ஆனால் விளக்கேற்றினதுக்கும் சேர்த்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுட்டாங்க. அதுலேயும் எங்களை கிளின்னு கிழிச்சிட்டானுங்க. இவங்க எல்லாருமே என்ன சொல்ல, விளக்கேற்றதுலேயே குறியாக இருக்கானுங்க, பொம்பளை பிள்ளை பின்னாடியே சுற்றி திரியிறானுங்க, படிக்கவே மாட்டானுங்க, ஒன்று வாங்கி சாப்பிட்றானுங்க, இல்லாட்டி எதையா போட்டு உடைக்கிறானுங்க, பாதி பொருளை காணா, டஸ்ட்டை காணா, போர்டை காணா, அதை காணான்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்லாம் பண்ணிட்டானுங்க. அவனையும் செஞ்சுட்டானுங்க, எங்களையும் சேர்த்து வச்சு செஞ்சுட்டானுங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்குது. பட் ஒரே வீடியோவில் சொன்னால் உங்களுக்கு டென்ஷன் ஆகிடும், வீடியோ லென்த்தாக போயிட்டுருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னொரு வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? அன்டில் பாய் ஃப்ரம் ஷியாஸ்.